ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெட்னஸ்டே. மதிய லஞ்சுக்கு சூடாக வடித்த சாதம், நல்லா சுட சுட ஆவி பறக்க சிக்கன் கிரேவி, கூடவே கொஞ்சமாக சிக்கன் 65. அவ்வளவுதான். இன்னைக்கு லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ, பாய்.